the importance of things that are natural. The highs and the lows of the trend are the laws of nature. இது என்னன்னு சொல்ல வரான்னா, the rise and fall of the rice price follows the laws of nature. So இந்த பாயிண்ட் it is very important. ஒரு ரைஸோட ஏற்றமும் இறக்கமும் நேச்சர், லா ஆஃப் நேச்சர் வழியா தான் நடக்குது அப்படின்றது சொல்றாரு. அந்த லா ஆஃப் நேச்சர்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே நடந்தது திரும்ப திரும்ப நடந்துட்டு இருக்கிறது தான் லா ஆஃப் நேச்சர். ஒரு லா ஆஃப் நேச்சர்னா ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும். சன் எடுத்துக்கோங்க. சன் ஒரு சைட்ல சன்ரைஸ் ஆகும், இன்னொரு சைட்ல சன்செட் ஆகும். இது வந்து மாற போறது இல்லை. கரெக்டா? திஸ் இஸ் நேச்சர். இந்த பக்கம் ஸ்டார்ட் ஆகும், இந்த பக்கம் எண்ட் ஆகும். இதுதான் லாஸ் ஆஃப் நேச்சர். இதுதான் அவர் சொல்ல வர்றாரு. அப்ப ரைஸும் மேல ஏறதும் இறங்குறதும் இட் ஃபாலோஸ் தி லா ஆஃப் நேச்சர். அப்போ ஒரு மார்க்கெட்ல சர்டன் நேச்சர் இருக்கு. இந்த நேச்சர், இப்போ வார்த்தை எவ்வளவு முக்கியன்றது புரியுதுங்களா? நேச்சர்ன்றதா நம்ம டெக்னிக்கல் டேர்ம்ல என்ன சொல்லுவோம்னா கேரக்டர் அனாலிசிஸ். அப்போ ஒரு சூரியனோட கேரக்டர் எடுத்துட்டீங்கன்னா சன்ரைசஸ் அண்ட் சன்செட், அதோட நேச்சரே இதுதான். அதே மாதிரிதான் ஒரு மார்க்கெட்ல ரைஸோட ட்ரேடிங்லயும் அவரு கண்டுபிடிச்சது அதுக்குன்னு ஒரு நேச்சர் இருக்கு. அந்த நேச்சர் படி தான் உங்களுக்கு மார்க்கெட் என்னாகும், ஏற்றமும் இறக்கமும் நடக்கும். அதுதான் என்ன சொல்றாரு, those who are ignorant of this rule should not even attempt to try their hand at trading. இந்த நேச்சர் இருக்கு, இந்த கேரக்டர் அனாலிசிஸ் முதல்ல ஒரு ட்ரேடிங்ல இருக்குன்றது ஒருத்தருக்கு தெரியலனா நீங்க ட்ரேடிங்கே வரக்கூடாதுன்றாரு. இப்ப புரியுதுங்களா எவ்வளவு முக்கியமான விஷயம்ன்றது? ஃபர்ஸ்ட் மார்க்கெட்ல சைக்கிள்னு ஒன்று இருக்கு, அதுக்கு நேச்சர் இருக்கு, அதுக்கு கேரக்டர் என்ன இருக்குன்றது தெரிஞ்சுக்கலன்னா முதல்ல ட்ரேடிங் பக்கமே வராதீங்கன்றாரு.